ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஆர் கார் ரஃபி பேசுகிறேன். இன்றைக்கி நான் போர்டு ஒர்க் பார்க்க போகிறேன்னா, இயானது 2 போர்டு வந்திருக்கு, I10 2 போர்டு வந்திருக்கு வெளியூர்லேருந்து. இப்போ அந்த ப்ராசஸ் தான் போயின்னு இருக்குது. இதில் என்ன ஃபால்ட்டு கம்ப்ளைண்ட் வரும்னா, ஒன்று ஸ்டேரிங் வேலை செய்யாமல் போயிடும், இன்னொன்று பார்த்திங்கன்னா ஸ்டேரிங் விட்டு விட்டு வேலை செய்யும், பிடிச்சி திரும்பும், அந்த கம்ப்ளைண்ட் வரும். இந்த உண்டாய் டைப் போர்டிலலாம் மோஸ்ட்லி அதிகமாக இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் தான் உண்டாயில் மட்டும் தான் வரும். இந்த மாருதியிலலாம் பார்த்திங்கன்னா ஒன்றும் வேலை செய்யலைன்னா சுத்தமாக போயிடும். உண்டாயில் மட்டும் அந்த லைன் மட்டும் விட்டு வேலை செய்யும். மோட்டரும் வேறு போட்டுருவீங்க, அப்போவும் அப்படி இருக்கும். ஆனால் மெயின் ரீசன் போர்டை ஃபஸ்ட்டு செக் பண்ணிங்க. மோட்ரு நீங்கள் வேறு போடுறதுக்கு முன்னாடி மோட்டரை வெளியே வச்சு பேட்ரி ப்ளஸ் மைனஸ் வச்சு செக் பண்ணிங்கன்னா மோட்ரு நல்லா அதை ஒரு இது மாதிரி ஜிக்ஸாக் மாதிரி ஆடும். அது ஆடினாவே உங்களுக்கு நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். நீங்கள் வேறு மோட்ரு மாற்றி பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. அதை செக் பண்ணிட்ட பிறகு அடுத்து நீங்கள் செக் பண்ணது கன்ஃபார்ம் இந்த போர்டு தான். போர்டில் ஐசி ரெசிஸ்டன்ஸ் எல்லாமே இதாகுது. இந்த போர்டு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இது ஒன்று. இப்போ இன்னும் இந்த 3 போர்டு தான் ரெடியாக பண்ணின்னு இருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கும் போர்டு எதனா ரெடி பண்ணணுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். கொரியர் அனுப்பிச்சாலும் ரெடி பண்ணி கொடுப்போம். எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது நம்மக்கிட்ட. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனே உங்களுக்கு வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.